Hi friends, welcome to Paringam Tamil. நம்ம வீட்ல இருந்து 15 நிமிஷத்துலயே ஒரு நல்ல பெருமாள் கோயிலும் சிவன் கோயிலும் இருக்கு. ஸோ அங்கதான் வந்திருக்கோம். இந்த கோவில் கட்டி 12 வருஷம் ஆக போறதுனால அடுத்த மாசம் கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க. அதனால ராஜகோபுரமும் ரெடி ஆயிட்டு இருக்கு. பிளஸ் உள்ள மெயின்டெனன்ஸ் வேலையும் நடந்துட்டு இருக்கு. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துருச்சுன்னா இந்த கோவில் செம்மையா களை கட்டும், கூட்டம் அதிகமா இருக்கும். பார்க்கிங் கூட யூஸ்வலா இடமே கிடைக்காது. இன்னைக்கு பரவாயில்லண்ணா. இங்க தெரியறது வந்து சிவன் கோவில். சிவன் கோவிலும் விஷ்ணு கோவிலும் பக்கத்துல தான் இருக்கும். இங்க பக்கத்துலயே தான். இந்த கோவிலுக்கு ஆம்பளைங்க கூட ஷார்ட்ஸோட வர முடியாது. சப்போஸ் வந்துட்டா ஒரு வேஷ்டி கையோட கொடுத்து கட்டிட்டு போக சொல்லுவாங்க. அடுத்து நம்ம இப்ப ஸ்ட்ராபெரி ஃபார்ம் வந்திருக்கோம். ஸ்ட்ராபெரினாலே வந்து யூஸ்வலா மே மந்த் தான். மே மந்த்ல நிறைய பழம் வைக்கும். இதுதான் இதோட சீசனும் கூட. ஸோ இந்த ஃபார்ம்ல இந்த டென்ட் இருக்கு இல்லையா, அந்த டென்ட் கீழே வந்து நிறைய வெஜிடபிள்ஸும் வச்சிருக்காங்க நம்ம வாங்கிக்கிறதுக்கு. இங்க விளைஞ்சது. ஆனால் ஸ்ட்ராபெரிஸ்க்கு மட்டும் பக்கெட் ஒன்று கொடுத்துருவாங்க. அந்த பக்கெட் எடுத்துட்டு போயிட்டு நம்ம எவ்வளோ ஸ்ட்ராபெரிஸ் வேணுமோ பறிச்சுக்கலாம். இந்த செடிங்களை வந்து லைனா வச்சிருக்காங்க. நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு. அந்த கேப் வந்து எதுக்குன்னா நம்மளுக்கு நடந்து போய் ரெண்டு பக்கமும் ஸ்ட்ராபெரிஸை வந்து நம்ம வந்து எடுக்கிறதுக்கு தான். அப்புறம் இந்த பிளாக் கலர்ல பேக் போட்டு ஏன் மூடிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் மணல் நல்லா மேடேத்தி கொட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து பிளாக் கவர் போட்டு மூடிடுவாங்க. அதுல ஓட்டு போட்டு தான் இந்த செடியை வச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து எதுக்குன்னா மாய்ஸ்சர் வந்து மெயின்டைன் ஆகும். பிளஸ் வந்து ஸ்ட்ராபெரிஸும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், கிளீனா இருக்கும், மணல்ல படாம இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பூக்கள் வந்து பூக்கும். அந்த பூக்கள்ல வந்து அந்த மஞ்சள் கலர்ல கோன் மாதிரி தெரியுது இல்லையா, அதுதான் வந்து போக போக நம்மளுக்கு ஸ்ட்ராபெரி பழமா வரப்போகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலரில் குட்டி குட்டியாக ஸ்ட்ராபெரி வந்து இருக்குது, காய்ச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு பெருசாகி அப்புறமா ஸ்ட்ராபெரி பழமாக வரும். இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ராபெரிஸ் வந்து அழுகியும் போயிருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் பார்த்து நல்ல ஸ்ட்ராபெரிஸ் மட்டும்தான் நம்ம பறிக்க போகிறோம் இன்னைக்கு. ஸோ இந்த பழம் வந்து இன்னொரு 4-5 நாளில் பழுத்துரும். பட் ஆனால் நம்மளுக்கு ரெட் கலர் தான் வேணும். இது நல்லா இருக்குது, இதை எடுப்போம். இந்த மாதிரி டார்க் ரெட்டாக இருந்தால் பழம் நல்லா தித்திப்பாக இருக்கும் சாப்பிட. சப்போஸ் லைட் ரெட்டாக இருந்தால் அது வந்து கொஞ்சம் புளிப்பா இருக்கும். விஷ்ணுக்கு இது பறிக்கிறதுல ஒரு செம்ம ஜாலியா அவனுக்கு. இங்க இருக்கு பெருசு விஷ்ணு ஸ்ட்ராபெரிஸ்லாம் அழகா. நிறைய அழுகுன பழமும் இருந்ததுனால, அதுவும் இல்லாம குட்டி குட்டி பழம் பழுக்காமே இருந்ததுனால எதை பறிக்கிறதுன்னு தெரியாம அவன் ரெட் கலரா இருந்தா பறிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வச்சுட்டு அவன் பறிச்சுட்டு இருக்கான். பிளஸ் நானும் அவனுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் இந்த பழம் அந்த பழம்னு சொல்லிட்டு. மேபி அடுத்த வருஷம் வந்து அவனா தெரிஞ்சிரும் என்னென்ன பழம் கரெக்டுன்னு சொல்லி. குழந்தைங்களுக்கு முக்கியமா ஏதாச்சும் ஒன்று தேடி தேடி அதை எடுக்கிறதுன்றது ஒரு செம்ம ஜாலி. அந்த மாதிரி தான் தேடி தேடி பழத்தை பறிச்சிட்டு இருக்கான் விஷ்ணு. Strawberry field. இதுல என்ன இருக்கு? இதுல? What are these? Strawberries. How many strawberries we have? Many. Yeah. Maybe 100? 14. Okay, tango. வாங்க. இன்னும் இருக்கு பாருங்க, இங்க இருக்கு பாருங்க. இது பாருங்க, இது மட்டும் எடுங்க. பேபி ஸ்ட்ராபெரிஸ் எடுக்கூடாது. போடுங்க. ஜாப். திஸ் ஒன்? ஷூர். ஓகே. என்னமா பண்ணலாம்? ஸ்ட்ராபெரி கேக். Yummy. Especially. Could you drink water? Drink water. என்ன ஆச்சுமா பேர்டுக்கு? பேண்டேஜா? போய் எடுத்துட்டு வா போ. பேண்டேஜ் இல்லையே. வண்டியில வந்துட்டு இருந்தப்ப இந்த பறவை வந்து அடிபட்டு கீழே கிடந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போக மனசு வரல.
அதனால விஷ்ணு அதை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்கான். ஸோ அதுக்கு ஃபுட்டு கொடுத்து பார்த்துருக்கோம், நட்ஸ் கொடுத்துருக்கோம், ஓட்ஸ் கொடுத்துருக்கோம், எதுவுமே சாப்பிடல. தண்ணி கூட வச்சுருக்கோம், அதையும் சாப்பிடல. அது வலிக்குதான் என்னன்னு தெரியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஜம்ப் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பறக்க ட்ரை பண்ணுது. ஸோ அதனால வெளியே கூட்டிட்டு போய் பார்ப்போம். ஜாலியாக காரில் வருது, எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு. இந்த பறவை அடிபட்டு கீழே விழுந்தப்ப இன்னொரு பறவையும் கூட இருந்தது. அதுவும் இல்லாமல் அது எங்கள் வீட்டு பக்கத்தில் கிடையாது, ஒரு 5 minutes 7 minutes வீட்டிலேருந்து ஆகும். ஸோ அதனால வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து தண்ணி கொடுத்து பார்த்தோம். அது வந்து பறக்க ட்ரை பண்ணுது இப்போ அப்படின்றதுனால திருப்தியாக இருக்குது. ஸோ அதனால அது எங்கே அடிபட்டுச்சோ அதை எடுத்து கூட்டிட்டு வந்திருக்கோம். இப்போ பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. இந்த பறவை கத்தி இன்னொரு பறவை கூட கம்யூனிகேட் பண்ணுது. இந்த பறவை அடிப்பட்ட இடத்துல விட்டுருந்தா கண்டிப்பா இங்க வந்து நிறைய ஈகிள் இருக்கு, தூக்கிட்டு போயிருந்திருக்கும். பட் இப்ப வந்து அதால பறக்க முடியுது. பக்கத்துல இருக்க வீட்டுல வேற யாரும் இல்லாத வீடு போல இருக்கு. இந்த பறவை இப்ப சேஃப்டியா இருக்கு, திருப்தியா இருக்கு, கிளம்பலாம். புன்னகை ஒன்றே நம் வாழ்விற்கு ஒரே மருந்து, சேர்ந்து பயணிப்போம்.